தொடர்ந்து விழுப்புரத்தில் இருக்கும் கள நிலவரங்களை தருவதற்காக நம்முடைய செய்தியாளர் மகாராஜா பாண்டி இணைப்பில் இருக்கிறார். மகாராஜா பாண்டி, விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் 3 மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குகள் பதிவாகி இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யுங்க. நிச்சயமாக தற்போது நாம் இருப்பது விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். கோட்டக்குப்பம் நகராட்சியில் 27 வார்டுகள் இருக்கிறது. இந்த 27 வார்டுகளுக்கு தான் தற்போது நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் காலை முதல் நடைபெற்று வருகிறது. அது 27 வார்டுகளிலும் காலை முதலே இங்கே உள்ள வாக்காளர்கள் விறுவிறுப்பாக தங்களது வாக்குகளை செலுத்தி வந்தனர். இதனால் வாக்குப்பதிவு மையம் பரபரப்பாக காணப்பட்டது. தற்போது நாம் இருப்பது கோட்டக்குப்பம் நகராட்சிக்கு உட்பட்ட பெரிய முதலியார் சாவடி வாக்குச்சாவடி மையத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். தற்போது இங்கு வாக்காளர்கள் அதிக அளவில் வரவில்லை. இதனால் இந்த பகுதியே மந்தமாக தான் காணப்படுகிறது. அதாவது வாக்காளர்கள் மதியம் நேரம் என்பதாகவும் தற்போது இந்த பகுதியில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறது. இதனால தான் என்னவோ வாக்காளர்கள் தற்போது வரவில்லை. இதனால் வாக்காளர்கள் இல்லாததால் இந்த வாக்குச்சாவடி மையமே வெறிச்சோடி காணப்படுகிறது. இந்த பெரிய முதலியார் சாவடி அரசு ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 4 வாக்குச்சாவடிகளுக்கு ஒரு மையம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த 4 வாக்குச்சாவடி மையங்களில் மக்கள் கூட்டம் இல்லை. அதை நீங்கள் நேரடியாகவே பார்க்கலாம். அதாவது உள்ளே நுழைவு பகுதியில் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தடுப்பு கட்டையில் யாருமே இல்லாத வெறிச்சோடிக்கை காணப்படுகிறது. அதே போல் தடுப்பு கட்டையை தாண்டி உள்ளே, அதாவது வாக்குப்பதிவு மையத்துக்கு உள்ளே வந்தாலும் தேர்தல் நடத்தும் அதிகாரிகள் மட்டும்தான் இருக்கிறார்கள். வேற யாருமே உள்ளே இல்லை. அது மட்டும் அல்லாமல் போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். காலை முதலே பரபரப்பாக காணப்பட்ட இந்த வாக்குச்சாவடி மையம் தற்போது வாக்காளர்கள் இல்லாதால் குறைவாக தான் காணப்படுகிறது. தற்போது நாம் இந்த வாக்குப்பதிவு மையத்துக்குள்ளே வந்துவிட்டோம். தேர்தல் அலுவலர்களும் அதே போல் வேட்பாளர்களுடைய முகவர்கள் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். வேறு யாருமே இல்லை. அது காலை 7 மணி முதல் மதியம் 1 மணி வரை இந்த பகுதியில் மக்கள் கூட்டம், அதாவது வாக்காளர் கூட்டம் அதிகமாக இருக்குது. வெயிலின் தாக்கம் காரணமாக குறைவாக இருக்குது. இது குறித்து வாக்குச்சாவடி அலுவலர்களுக்காக கேட்கலாம். சார், காலை முதல்ல இந்த பகுதியில் பார்க்குறோம், கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. தற்போது கூட்டமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. என்ன சார் காரணம்? என்னென்னா, இப்போது நம்ம மின்னணு வாக்குப்பதிவை பயன்படுத்துறதுனால ஓரளவு வேகமாகவும் போயிட்டு இருக்குதுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் 143 பேர் முதல் 2 மணி நேரத்தில் 173 வந்திருந்தாங்க. கடைசியாக 169. அந்த லஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வரத்து குறைஞ்சி போச்சு. பார்த்தீங்கன்னா டோட்டல் 863 பேர். இது வரைக்கும் வந்திருக்கிறது 661 பேர். அதாவது 76% பேர் வந்திருக்கிறாங்க. இன்னும் இருக்கிறது 1 மணி நேரம் தான். 5 மணி வரைக்கும் நடக்கும். இதில் எவ்வளோ பேர் வராங்களோ அதை பொறுத்துட்டு அப்புறம் நாங்கள் டோக்கன் கொடுத்துட்டு 5 to 6 கொரோனா பேஷண்ட்டுக்கு நடத்தலான்னு இருக்கிறோம். சரிதா, இந்த பகுதியில் 5 to 6 கொரோனா பேஷண்ட் நடத்துறீங்க. இந்த பகுதியில் கொரோனா பேஷண்ட் யாராவது தங்களை வாக்குகளை செலுத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்காங்களா? யாரோ வர்ற மாதிரி உங்கள்கிட்ட முன்கூட்டியே தகவல் தெரிவித்திருக்காங்களா? இது வரைக்கும் யாரும் பேசலைங்க. ஆனால் 5 மணிக்கு மேலே தான் வருவாங்க. ஏன்னா இப்போ நம்ம டோக்கன் கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு பணம் சொல்லியிருக்கோம். இதை முடிச்சுட்டு அடுத்து இங்கே வாக்குப்பதிவு இயந்திரங்கள்லாம் சீல் வச்சுட்டு நீங்கள் எங்கே நீங்கள் இந்த சீல் வச்ச வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்றீங்க? ஓகே, இங்கே நம்ம எடுத்துகிட்டு போவாங்க. கோட்டக்குப்பம் மேல்நிலை பள்ளியில் தான் அங்கேருந்து தான் மண்டல அதிகாரிலாம் வருவாங்க. அவங்க அங்கே தான் எடுத்துகிட்டு போகிறதா பேசியிருக்கிறாங்க சார். அது இந்த கோட்டக்குப்பம் நகராட்சியில் மொத்தம் 27 வார்டுகள் இருக்கிறது. இந்த 27 வார்டுகளில் தற்போது நாம் இருக்கும் இந்த பெரிய முதலியார் சாவடி பகுதி தான் பதட்டமானவையாக கண்டறிக்கப்பட்டிருக்கிறது. இதை அடுத்து இங்கு 100க்கும் மேற்பட்ட போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏனென்றால் காலை முதலே உள்ள வேட்பாளர்களுக்கு ஆதரவாக உறவினர்களும் அதே போல் நண்பர்களும் உள்ளே அதாவது வாக்கு செலுத்த வரும் வாக்காளர்களிடம் அவர்கள் தங்களது கட்சிக்கு ஓட்டு போடுகள் என்று வற்புறுத்தி வருகிறார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்ததால் காலை முதலே இங்கு ஒரு பரபரப்பான சூழ்நிலை தான் காணப்பட்டது. இதை அடுத்து தான் இந்த பகுதியில் வேட்பாளர்களை தவிர யாரும் உள்ளே செல்லக்கூடாது என்று ஒரு கட்டுப்பாடு வைத்து போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் இந்த வாக்குச்சாவடி பகுதியில் தான் தேர்தல் விதிமுறையை மீறி வாக்குச்சாவடி மையம் அருகிலே பாஜகவினர் அதே போல் அதிமுகவினர் அதே போல் பாமகவினர் வாக்காளர்களிடம் வாக்கு சேகரித்தால் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு அதிரடி போலீசார் இவர்களை அடித்து விரட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் இவங்க சாமினா
பந்தல் அமைத்து வந்து இந்த பகுதியில் வந்து வாக்கு சேகரித்தால் வந்து இந்த சாமிலா பந்தல்களையும் அகற்றினார்கள். மேலும் வந்து அந்தந்த கட்சி சார்பில், அதாவது வந்து அதிமுக, பாமக, பாஜகவினர் போடப்பட்டிருந்த டேபிள்களையும் அவங்களுடைய கட்சி கொடியில் வந்து போலீசாரை வந்து இதை எடுத்து செல்லுங்கள் என்று ஒரு உத்தரவிட்டதால் வந்து அவர்களை போலீசார் முன்னிலேயே வந்து அவர்கள் எடுத்து சென்ற சம்பவம் இங்கே ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து வந்து இந்த பகுதியில் வந்து எந்தவித அசம்பாதம் ஏற்படாமல் இருப்ப ஏராளமான போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்காங்க. காலை முதலே வந்து பரபரப்பாக காணப்பட்ட இந்த வாக்குச்சாவடி வந்து தற்போது வாக்காளர்கள், அதாவது செலுத்த வரும் வாக்காளர்கள் இல்லாமல் வந்து மந்தமாகவும் வெறிச்சோடி காணப்படுவதால் இங்கு ஒரு வந்து மக்கள் கூட்டம் இல்லாமல் தான் காணப்படுகிறது. உங்களுடைய தகவலுக்கு நன்றி மகாராஜா பாண்டி. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.